ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. தென்னாடுடைய பெரியவா போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. மகா பெரியவா அருளிய 61 ராமாயண குறிப்புகளில் 6வது குறிப்பாக லவகுச்ச கீர்த்தனம் இன்னைக்கு பார்க்க போகிறோம். பிரம்மாவின் கிருப்பையால் ஞான திருஷ்டி அடைந்த வால்மீகி மகரிஷி ராமச்சரித்திரத்தை எழுதுகிறார். இந்த மகாகாவியத்தில் 7 காண்டங்கள், 500 சர்க்கங்கள், 24,000 ஸ்லோகங்கள் இருக்குது. பட்டாபிஷேகத்திற்கு அப்புறமா நடக்கிற விஷயங்கள், இனி நடக்கப் போகிறவைகள் எல்லாவற்றையுமே வால்மீகி மகரிஷி ஞான திருஷ்டியால் அறிந்து எழுதுகிறார். தான் எழுதின இந்த காவியத்தை உலகம் பூராவும் யார் எடுத்து சொல்லுவார் என்று பரமாத்மாவை வேண்டார். அப்படி வேண்டும்போது லவன், குச்சன் என்ற 2 சகோதரர்கள் வந்து அவரை நமஸ்கரித்து தாங்கள் அந்த பொறுப்பை ஏற்றுக்கிறதா சொல்கிறா. வால்மீகி மகரிஷிக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா அவர்கள் மேலே தீராத பிரியம் வைத்திருக்கிறார் வால்மீகி மகரிஷி. தன்னோட ஆசிரமத்திலே பிறந்து வளர்ந்தவர்கள் இல்லையா, அதனால தான் இந்த ராஜகுமாரர்கள் எடுத்த காரியத்தை சரியாக முடிக்கிறவங்க, வேதாங்க தத்துவங்களை பூர்ணமாக கற்றவர்கள், குருவிற்கு செய்யும் உபச்சாரங்களை சரியாக செய்கிறவங்க, கற்றதை மறவாமல் வைத்துக்கொள்கிறவர்கள். இப்படியெல்லாம் இருந்தால் தான் இந்த ராமகதையை பூர்ணமாக கற்று எல்லோருக்கும் சொல்ல முடியும். சரி, இந்த தகுதிகள் மட்டும் இந்த குழந்தைகளுக்கு போதுமான்னு கேட்டால் இல்லை, சங்கீத ஞானம் வேணும். சங்கீத ஞானம் நல்லா இருந்தால் தான் இந்த கதையை, ராமகதையை உலகம் முழுவதும் பாட்டாக சொல்ல முடியும். பாடும்போது ஏதாவது வாத்தியங்களை இசைக்கணும். இந்த குழந்தைகளுக்கு வீணை, தம்புரா போன்ற இசைக்கருவிகளை இசைக்க தெரியும். இந்த வீணையை மீட்டிண்டு பாடிண்டே இருக்கிறப்போ நல்ல முகபாவங்களை வெளிப்படுத்தணும். அப்போ தான் இதை ஒரு நாடகமாக எல்லா மக்களும் பார்த்து தெரிஞ்சுக்குவாங்க. அந்த நாடக கலையிலையும் நிபுணத்துவம் பெற்றவர்கள் இந்த லவகுச்ச குழந்தைகள். இத்தனை குணங்களும் இந்த குழந்தைகளிடம் இருக்கிறதுனால அவர்களை அங்கீகரித்து சகல வேத சாஸ்திரங்களோட சாராம்சமாக இருக்கிற ராமகதையை அவர்களுக்கு உபதேசிக்கிறார். அதற்கு சீதாச்சரிதம், ராமாயணம் என்றும் பெயர் வைக்கிறார். படிப்பதற்கும் பாடுவதற்கும் மதுரமான, இனிமையான திருத்தம், மத்தியம், விளம்பித்தம் என்ற கால பிரமாணங்களை உடையது. 7 ஸ்வரங்களை அடிப்படையாக கொண்டது, 9 நவரசங்களை வெளிப்படுத்தக்கூடியது என்று இந்த ராமகதைக்கு பல தனித்துவமான சிறப்புகள் இருக்கிறது. மனம், வாக்கு இரண்டையும் ஒருநிலைப்படுத்தி குருவின் உபதேசப்படி ராமாயணம் முழுவதையும் இந்த குழந்தைகள் ஒரு மனதாக கற்றுக்கொள்கிறா. நிகரற்ற அழகும் உத்தம லட்சணங்களும் பொருந்திய மனுஷ வேடம் போன்ற கந்தர்வர்களைப் போல இந்த குழந்தைகள் இருக்கிறாங்க. பொதுவாக சொல்லணும்னா தோஷமற்ற ராமனோட பிரதிபிம்பங்களாகவே இவங்க இருக்கிறாங்க என்று வால்மீகி மகரிஷி புகழ்கிறார். கற்றுக்கொண்ட ராமகதையை உலகமெல்லாம் கொண்டு சேர்க்கும் பணியை ஆரம்பிக்கிறாங்க இந்த லவகுச்சர்கள். ரிஷிகளும் சாதுக்களும் நிறைந்திருக்கிற இடங்களில் எல்லாம் போய் ராமகதையை பாடுறாங்க இந்த லவகுச்சர்கள். ராமன் செய்கிற அஸ்வமேத யாகத்தில் வைதீக காரியங்களுக்கு நடுவில் ஓய்வு எடுக்கிற மகரிஷிகளிடம் போய் இந்த ராமகதையை பாடுறாங்க. ரிஷிகள் எல்லாரும் ரொம்ப ஆச்சரியப்படுத்தி அந்த குழந்தைகளை ஆசீர்வதிக்கிறாங்க. இந்த குழந்தைகள் சொல்கிற இந்த ராமகதை வெகு நாளைக்கு முன்னாடி நடந்திருந்தால் கூட இப்போ கண்ணெதிரே நடக்கிற மாதிரி இருக்கிறது என்று ராமாயணத்தையும் வால்மீகியையும் குசலவர்களையும் புகழ்ந்து ஆனந்த கண்ணீர் வடிக்கிறாங்க அந்த மகரிஷிகள். இனிமையான குரலுடைய இந்த குழந்தைகள் மகா தபஸ்விகளை போல இருக்காங்க. ராக லட்சணங்களை சரியாக உச்சரித்து அந்த ஸ்லோகங்களுக்கான பொருட்களை சரியாக எடுத்து சொல்கிறாங்க. இந்த ராமகதை முழுவதையும் கேட்ட ரிஷிகளில் பலர் அந்த குழந்தைகளுக்கு ஏதாவது பரிசளிக்க முன்வர்றா. ஒரு ரிஷி மிகவும் பிரீத்தி அடைந்து தன்னோட கலசத்தை அவர்களுக்கு பரிசாக கொடுக்கிறார். சங்கீதத்தின் குணதோஷங்களை அறிவதில் பிரசித்தியுள்ள இன்னொரு மகரிஷி தன்னோட மர உரியவை கொடுக்கிறாரு. ஒரு மகரிஷி கமண்டலத்தை கொடுக்கிறார், ஒருவர் தர்பாசனத்தையும், ஒருவர் கௌபீனத்தையும், ஒருவர் அத்திப்பலகையும் அந்த குழந்தைகளுக்கு பரிசாக கொடுக்குறாங்க. சிலரோ உங்களுக்கு மங்களம் உண்டாகட்டும் என்றும் நீண்ட ஆயுளோடும் ஆரோக்கியத்தோடும் நீங்கள் வாழணும் என்ற இந்த மகரிஷிகளோட வாழ்த்துக்கள். இப்படி எல்லா ரிஷிகளும் பல வரங்களை கொடுக்குறா அந்த லவகுச்சர்கள் குழந்தைகளுக்கு. ராஜ வீதிகள்லையும் தெருக்கள்லையும் இருக்கிற ஜனங்கள் எல்லாரும் வால்மீகி முனிவரால் எழுதப்பட்ட இந்த மகா காவியம் ரொம்ப ஆச்சரியமாகவும் இனி வரப்போகிற எல்லா காவியங்களுக்கும் எடுத்துக்காட்டாக இருக்கும் என்று பேசிக்கிறார். இப்படி எல்லோராலும் கொண்டாடப்படுற குச்சலவர்களை பற்றி ராமன் அறிந்து கொள்கிறாரு. அதனால பரதனை அழைத்து அந்த குழந்தைகளை முறைப்படி உபசரித்து தன்னோட சபையிலையும் ராமகதையை பாடச் சொல்லி விரும்புகிறாரு. அசுவமேத தீட்சை பெற்ற ராமன் எந்த கவலையும் இல்லாமல் தன்னோட தம்பிகளோடையும் மற்ற சொந்தங்களோடையும் மந்திரிகளோடையும் சேர்ந்து ராமகதையை கேட்கணும்னு நினைக்கிறாரு. அதனால தன்னோட ராஜசபையில் தசரதரோட
தங்க சிம்மாசனத்தில் தான் மட்டும் அமர்ந்து கேட்காம எல்லாரையும் அருகில் அழைத்து அந்த குழந்தைகளை பாடச் சொல்லி ராமகதையை கேட்கிறார். சுவையான உணவை ஒருவனே ருசிக்கக்கூடாது. நியாயப்படி ராமன் மட்டுமே இதை கேட்காம எல்லோரும் கேட்டு ஆனந்தப்படணும் என்று நினைக்கிறாரு. இந்த குழந்தைகளோட பாடல்கள் சங்கீத சாகரமாக பாடல்களுக்கும் வாத்தியங்களுக்கும் லயங்களுக்கும் ஒத்து தேனை போல் இனிமையாக ஸ்லோகத்தின் பொருள் கேட்பவர்களுக்கு நன்றாக விளங்கும்படியும் பாடுறா. இந்த கான அமிர்தம் அங்குள்ளவர்களின் மனதையும் அவயவங்களையும் ஆனந்த செய்ததோடு என்னையும் மிக அதிக ஆனந்தத்தில் ஆழ்த்துறது. இவர்கள் பாடுற சீதா சரிதம் என் பிரிய நாயகியை விட்டு பிரிந்த எனக்கு அதிக ஆறுதலை கொடுக்கிறது. அதனால் இந்த லவகுச்ச கீர்த்தனத்தை எல்லோரும் கேட்டு எல்லா சந்தோஷங்களையும் அடையணும்னு ராமன் விரும்புகிறார். ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர.